டாக் ஷோ யுவர் டென்டிஸ்ட் எம்மானி ஹியர். நம்ம கடந்த சில வாரங்களாகவே மேலோக்ளூஷன் பற்றியும் அதோட ட்ரீட்மெண்ட் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் கூட ரிமூவபிள் அப்ளையன்ஸ் பற்றி பேசியிருந்தேன். அதிலே வரும் வாரங்களில் என்னென்ன ஹேபிட்டுக்கு என்னென்ன மாதிரியான அப்ளையன்ஸ் யூஸ் பண்ணலாம் அதை பற்றி சொல்ல போகிறதா சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரக்சிசம் பற்றி. பிரக்சிசம் அப்படிங்கிறது என்னன்னா அப்நார்மல் டீத் கிரைண்டிங், அதாவது நமக்கே தெரியாம பற்களை உராசிக்கிற தன்மை தான் பிரக்சிசம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது சில பேருக்கு டே டைம்லயும் இருக்கும், நைட் டைம்லயும் இருக்கும். ஸோ இந்த ஹேபிட்னால நிறைய பின்விளைவுகள் வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கே அறியாம நம்மளோட பற்களை நம்ம கிரைண்ட் பண்ணும்பொழுது நமக்கே அறியாம நம்ம நிறைய மசில்ஸ்க்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறோம். ஸோ அதனால மெயினாக நமக்கு ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஹெட்ஏக். நைட் டைமில் நம்ம இந்த மாதிரி அப்நார்மல் ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது இந்த டீத் கிரைண்டிங் பண்ணுறதுனால ஒரு கிளன்ச்சிங் ஃபோர்ஸ் கொடுக்குறோம் பற்களுக்கு. ஸோ அப்போ என்ன ஆகுது, அது சுற்றி இருக்கிற அந்த மாஸ்டிகேட்டரி மசில் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்குமே ஒரு அப்நார்மல் ஃபோர்ஸ் கொடுக்கறதுனால அது எல்லாமே ரொம்ப ப்ரெஷரைஸ் ஆகுது. இதனால நமக்கு மார்னிங் எந்திரிக்கும் போது ஒரு ஹெட்ஏக் அப்படிங்கிற ப்ராப்ளம் வருது. அப்புறம் இன்னொன்று, இந்த பிரக்சிசம்னால அடுத்து வர ப்ராப்ளம் டீத் கிரைண்டிங் நடக்கும்போது ஒரு மேலே இருக்க பல்லும் கீழே இருக்க பற்களும் உராயும் பொழுது பற்களோட அக்ளூசல் சர்ஃபேஸ் இரோட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால பற்களுக்கு மேலே இருக்கிற இனாமல் அப்படிங்கிற ப்ரொடெக்டிவ் லேயர் தேஞ்சு போய் உள்ள இருக்க டென்டின் எக்ஸ்போஸ் ஆகுது. இதனால டென்டல் ப்ராப்ளம்ஸ் நிறையா வருது. அதாவது கேரிஸ் ஆகட்டும், சென்சிட்டிவிட்டி ஆகட்டும், அந்த மாதிரி நிறைய டென்டல் ப்ராப்ளம்ஸும் இந்த பிரக்சிசம் ஹேபிட் இருக்கிறதுனால வருது அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேபிட் எல்லாமே கிட்டத்தட்ட ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் தான். ஓகே, எல்லா டைமுமே எல்லாருக்கும் இது இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம ஏதாவது ஒரு காலத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பீரியட்ல இந்த ஹேபிட்ஸ் நிறைய தென்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் அந்த பீரியட் போனோடனே அந்த ஹேபிட்டும் தன்னால சரியாயிடும். ஸோ இது ஒரு பிரக்சிசம் ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது தானா சரியாகக்கூடிய தன்மை உடையது தான். ஓகே, பட் அந்த டைம்ல நம்ம என்ன பண்றது, இப்போ பிரக்சிசம் இருக்கு, ஹெடேக் இருக்கு, அந்த மாதிரி டைம்ல என்ன பண்றது அப்படின்ட்டு பார்க்கும்போது சில ட்ரீட்மெண்ட்ல வர்றது ஃபர்ஸ்ட் மவுத் கார்ட், ஸ்பிளிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா ஒரு ப்ரொடெக்டிவ் லேயர், டீத் மேல நம்ம கொடுக்குற ஒரு லேப்லேருந்து செஞ்சு கொடுக்குற ஒரு ப்ரொடெக்டிவ் கியர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்ட் ஓவர் த டீத். ஸோ அது நம்ம நைட் அதை யூஸ் பண்ணுறதுனால டேரெக்டாக அந்த அக்ளூசல் ஃபோர்ஸை நம்ம பற்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த ப்ரொடெக்டிவ் லேயர் நடுவில் இருக்கிறதுனால அக்ளூசல் ஃபோர்ஸ் டேரெக்டாக பற்களுக்கு போகாமல் இருக்கும். ஸோ அதனால நம்ம மசில்ஸுக்குமே அந்த டைரக்டா ஃபோர்ஸ் போகாமல் இருக்கிறதுனால மசில் டென்ஷன் கம்மியாகுது, ஹெட்ஏக் வராமல் இருக்கு, பற்கள் ஒன்று உராயிற தன்மையும் கம்மியாகுது, அதனால அக்ளூசல் ப்ராப்ளமும் வராமல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ டென்டிஸ்ட் ஆகி நாங்கள் இதுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அக்ளூசல் ஸ்பிளிண்ட் ஆர் மவுத் கார்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இது எதனால வருதுன்னு முன்னாடி சொன்னேன், ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் தான் இல்லையா. ஸோ அதனால நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ற மாதிரி சில எக்ஸசைசஸ் பண்ணும் பொழுதும் இது கம்மியாகுது. லைக் யூஸ்வலா பண்ற எக்ஸசைஸ் லைக் யோகா அந்த மாதிரியான சில விஷயங்கள் பண்ணும் போதும் இந்த ஸ்ட்ரெஸ் கம்மியாகும் பொழுது நமக்கு இந்த பிரக்சிசம் ஹேபிட்டுமே குறையுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதையும் தாண்டி நம்ம இந்த ஸ்பிளிண்ட் கொடுத்துருக்கோம், இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீவிங் இதெல்லாம் கொடுத்துருக்கோம், அதையும் தாண்டி வருது அப்படிங்கும்போது நம்ம அடுத்து பண்ற விஷயம் என்னன்னா மசில் ரிலாக்ஸன்ட் கொடுப்போம். ஸோ ஏன்னா ஏற்கனவே மசில்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு, நம்ம இது கொடுத்தும் சரியாகலை அப்படின்னா மசில் ரிலாக்ஸன்ட்டோட சேர்ந்து இந்த ஸ்பிளிண்ட் கொடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்குது. ஓகே, இதையும் பண்ணி பார்த்தாச்சு, இதுக்கப்புறமும் சரியா வரல அப்படிங்கும்போது கடைசியான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ். அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது மசிலில் டேரெக்டாக நம்ம அந்த இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது மசிலில் இருக்கிற அந்த ப்ரெஷர் ரிலீவ் ஆகுது, மசில் டென்ஷன் கம்மியாகுது. ஸோ அதனால சுற்றி இருக்கிற அந்த அக்ளூசல் ப்ராப்ளமும் சால்வ் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுதான் பிரக்சிசம் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இனி வரும் வாரங்களில் ஒரு டென்டல் ஹேபிட், அதனால வர மேலோக்ளூஷன், அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.